வெல்கம் பேக் டு சுகன்யா சுரேஷ் தமிழ் சேனல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சுவாரஸ்யமான ரொம்ப அழகழகான பறவைகள் பற்றி தான் இந்த வீடியோ வழியாக பார்க்க போகிறோம். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்குறது பிலிப்பைன் ஈகிள். பிலிப்பைன் நாட்டோட தேசிய பறவை அப்படிங்கிற அந்தஸ்தை கொண்டது. இந்த கழுகுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தினா பிலிப்பைன் நாட்டு சட்டத்தின்படி 12 ஆண்டு சிறைவாசமும் அதோட அதிகமான அளவு தொகை அபராதமாகவும் வசூலிக்கப்படுது. கழுகுகளை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டம். ஒயிட் வித் பிரவுன் கலரோட டபுள் கலர்ல ரொம்பவே சூப்பரா இருக்கு இந்த பறவை. இதுக்கு தலையில நல்ல கிரீடம் இருக்கிற மாதிரியே அதோட முடி நல்லா சிலிர்த்துட்டு இருக்கு. இதுக்கு குரங்கு தின்னும் கழுகு அப்படின்னு இன்னொரு பேர் கூட இருக்கு. ஏன்னா இது குட்டி குரங்குகளே அலேக்கா தூக்கிட்டு போகும். இதோட உடல் எடை 4 to 8 கிலோகிராம் வரைக்கும் வருது. பிலிப்பைன் நாட்டோட காடுகளில் இதை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டாமினேட் ஆனது, ரொம்ப சுறுசுறுப்பானது, ரொம்ப வேகமாக பறக்கக்கூடியது. பெண் கழுகு 5வது வருடத்தில் பருவமடையும், ஆண் கழுகு 7வது வருடத்தில் பருவமடையுது. இதோட மொத்த வாழ்நாள் 60 வருடங்கள். அடுத்ததாக பார்க்குறது போன் ஈட்டிங் பியர்டட் வல்ச்சர். இது அதிகமாக இறந்து போன விலங்குகளை தான் சாப்பிடுது. பெரிய பெரிய துண்டுகளாக சாப்பிட்டா கூட உடனடியாகவே அதுக்கு செரிமானம் ஆகும். அந்த அளவுக்கு அதோட செரிமான சக்தி ரொம்பவே ஜாஸ்தியானது. பெரிய பெரிய எலும்புகளை உடைச்சி சாப்பிட்றதுக்காக எலும்பை தூக்கிட்டு 100 அடியிலிருந்து 400 அடிக்கும் அதிகமான உயரத்துக்கு போய் அங்கிருந்து பாறைகளுக்கு மேலே எலும்பு அப்படியே தூக்கி போடுது. இது மூலமா எலும்புகள் நொறுங்கும் போது அதை எடுத்து சாப்பிடுது. 4 கிலோ எடை உள்ள ஒரு பொருளை ரொம்ப அசால்ட்டா இதால தூக்கிட்டு பறக்க முடியும். கிட்டத்தட்ட அதோட உடல் எடை எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலான பொருட்களை அதால ரொம்ப ஈஸியா தூக்க முடியுது. பெண் வல்ச்சர் 2 முட்டைகள் இடும். 53 to 60 நாட்கள் வரைக்கும் அடை காக்குது. 100 to 130 நாட்களுக்கு அப்புறம் தான் அந்த குட்டி வல்ச்சர் கூட்டை விட்டே வெளியே வந்து பறக்குது. ரொம்ப பவர்ஃபுல் மட்டும் இல்லை, ரொம்ப அழகான ரொம்ப அடர்த்தியான முடியை கொண்ட ஒரு வல்ச்சர் தான் இந்த பியர்டட் வல்ச்சர். அடுத்ததாக பார்க்குறது ராயல் ஃப்ளை கேச்சர். இது அமேசான் பகுதிகளில் அதிகமாக காணப்படுது. பொலிவியா, பெரு, ஈக்குவடார், வெனிசுலா, பிரேசில் பகுதிகள்லையும் காணப்படுது. இதோட அழகே இதோட தலை மேலே பெரிய விசிறி மாதிரி இருக்கிற கொண்டை தான். ரொம்ப அட்ராக்டிவான கலரில் இருக்குது. இது சில நேரங்களில் எதிரிகளை பயமுறுத்துறதுக்காக இதை பயன்படுத்துது. வண்ணத்து பூச்சி, சிலந்தி பூச்சி எல்லாம் கூட இது சாப்பிடும். இதோட அழகே ரொம்ப நீளமானது தான். பெண் பறவை செம்மண் நிறத்தில் 2 முட்டைகள் இடுது. 23 நாட்கள் வரைக்கும் அடைக்காத்து குஞ்சு பொறிக்குது. மொத்தமாக அந்த பறவையோட வெயிட்டே 14 கிராமிலிருந்து 21 கிராம் தான். ரொம்ப குட்டியான பறவை தான் இது. முட்டையை அடக்காக்குறது, குட்டி பறவையை வளர்க்குறது எல்லாமே பெண் பறவையோட வேலை. மொத்தமாகவே இந்த பறவைகள் தனிமை விரும்பி காடுகளில் தனியாகவே சுற்றுது. ரொம்ப அழகாக கூடு கட்டும். இதோட தலையில் இருக்கிற ரெட் கலர் கிரீடத்துக்காகவே இது அழகான பறவை அப்படின்னு பெயர் வாங்குது. அடுத்ததாக பார்க்குற பறவையோட பேர் கிரேட் ப்ளூ டொராக்கோ. இது ஒரு ஆப்பிரிக்கன் பறவை. இதோட அழகுக்கு காரணம் கருப்பு வண்ணத்தில் இருக்கிற கொண்டை முடியும். அதோட அழகு சிவப்பு மற்றும் மஞ்சள் அப்படின்னு டபுள் கலர்ஸில் இருக்கு. ஆப்பிரிக்காவோட மலைக்காடுகளில் எல்லாமே இந்த பறவையை பார்க்க முடியும். 800 to 1 கிலோ வரைக்கும் வெயிட் உள்ளது. ஆண் பறவையும் பெண் பறவையும் சேர்ந்து ரொம்ப அழகாக கூடு கட்டும். 31 நாட்கள் வரைக்கும் இது தன்னோட முட்டையை அடக்காக்குது. புதிய பறவை பிறந்ததுக்கு அப்புறமும் 3 மாதம் வரைக்கும் அதை தன்னோட கண்காணிப்பில் தான் வைத்திருக்கும். நீல கலர் உடலோட ரொம்ப அழகான பறவைகளில் இதுவும் ஒன்று. அடுத்ததாக பார்க்குறது ஆர்னட்டே ஹாக் ஈகிள். சவுத் அமெரிக்கா, மெக்சிகோ, பிரேசில் போன்ற பகுதிகளில் இது காணப்படுது. பொதுவாக ஒரு பறவை இல்லை ஜோடி பறவையாக பார்க்க முடியும். ஒரே ஒரு முட்டை தான் இடும். அதோட உடம்புல பிளாக், ப்ரௌன், ஒயிட் அப்படின்னு மல்டி கலர்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான பறவை, அதோட ரொம்ப பவர்ஃபுல்லானதும் கூட. இறைக்கு பக்கத்திலே போய் பதுங்கி இருந்து திடீர்னு வேட்டையாடி இரையாக்கும். மனிதனை விட அதிகமான கூர்மையான கண் பார்வை திறன் கொண்டது. துல்லியமாக கேட்கக்கூடிய திறனும் அதுக்கு இருக்குது. ஆனால் அதோட மோப்பம் பிடிக்கிற சக்தி மட்டும் குறைவு. கூடு கட்டி தன்னோட முட்டையை 48 நாட்கள் வரைக்கும் அடக்காக்குது. 66 to 93 நாட்களுக்கு அப்புறம் தான் அந்த குட்டி பறவை கூட்டை விட்டே வெளியே வருது. ரொம்ப அட்ராக்டிவான கழுகுகளில் இந்த ஆர்னட்டே ஹாக் ஈகிளும் ஒன்று. அடுத்ததாக பார்க்குறது விக்டோரியா கிரவுண்ட் பீஜியான். நல்ல நீல வண்ணத்தில் உடல் இதுக்கு. தலையில் ஒரு கிரீடம் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஹேர் ஸ்டைலும் இருக்குது. 3.5 கிலோ வரைக்கும் உடல் எடை கொண்டது. இது பறக்க ஆரம்பிக்கும் போது கை தட்டும் போது எந்த அளவுக்கு சத்தம் வரும் அந்த மாதிரி ஒரு பெரிய சத்தம் கேட்கும். அதிகமாக தரையிலே தான் நடக்கக்கூடிய பழக்கம் கொண்டது. ஏதாவது ஆபத்து வந்தது அப்படின்னா தான் உடனடியாக பறந்து மரத்துக்கு போகுது. இதோட வாழ்நாள் 20 to 25 வருடங்கள் வரைக்கும் இருக்குது. நார்த்தன் நியூ கினி பகுதி மற்றும் அதை சுற்றியுள்ள தீவு பகுதிகளில் இது அதிகமாக வசிக்குது. அடுத்ததாக பார்க்குறது சல்ஃபர் கிரஸ்டட் காக்கட்டோ. ஆஸ்திரேலியா, நியூ கினி, இந்தோனேசியா தீவு பகுதிகளில் வாழுது. இதோட வாழ்நாள் 20 to 40 வருடங்கள் வரைக்கும் இருக்குது. இது வீடுகளில் செல்ல பறவையை வளர்க்கக்கூடியது. 950 கிராம் வரைக்கும் இருக்கும். 1 கிலோவை விட கம்மி தான். பிறந்து 5 to 6 வருடங்களில் தன்னோட பருவ வயதை அடைகிறது. இதால் மிமிக்ரி பண்ணவும் முடியும். மற்ற விலங்குகளை மாதிரியும் மனிதனை மாதிரியும் கூட மிமிக்ரி பண்ணக்கூடிய திறன் கொண்டது.
செல்லப்பறவையை வளர்த்தாலும் ஒரு நாளைக்கு 3லிருந்து 4 மணி நேரம் வரைக்கும் அது விளையாடுறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வெண்மை நிற உடலும் தலையில மஞ்சள் நிறத்துல நீளமான இறகையும் கொண்டிருக்கு. மனிதனோட ரொம்ப நெருங்கி பழகக்கூடியது. ஆண் பெண் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அழகான பறவைகள்ல இதுவும் ஒன்று. அடுத்ததான் பார்க்குற பறவையோட பேரு ஹாட்ஸின். இது ரொம்ப வித்தியாசமான பறவை. ரொம்ப குட்டியான தலை, நல்ல நீளமான கழுத்து. இதுக்கு வித்தியாசமான உணவு பழக்கம் இருக்கு. 82% இலைகளை சாப்பிடுது, 10% பூக்களை சாப்பிடுது, 8% தான் பழங்களை சாப்பிடுது. ஆடு மாடுகள் அதிகமாக இலைகளை சாப்பிட்ற மாதிரி இதுவும் அதிகமாக இலைகளை தான் சாப்பிடுது. அமேசான் மலைக்காடுகளில் தான் இது அதிகமாக காணப்படுது. மழைக்காலங்களில் இனப்பெருக்கம் பண்ணி 2லிருந்து 3 முட்டைகள் வரைக்கும் இடுது. உலகத்திலே இந்த பறவைக்கு தான் ரெக்கைகளை ஒட்டியே நகங்களும் இருக்கு. இந்த நகங்களை இதால் பயன்படுத்தவும் முடியுது. 1 கிலோவுக்கும் குறைவான எடை கொண்டது தான். ஆனால் ரொம்ப மெதுவாக பறக்கக்கூடிய பறவை. ஆனால் ரொம்ப அழகான பறவைகளில் இதுவும் ஒன்றா இருக்குது. அழகழகான பறவைகள் பற்றி தான் இந்த வீடியோ வழியாக பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.